விழி கொடுத்து வழி நடத்த அன்னை தமிழிடம் என்னை ஒப்படைக்கிறேன். தந்தை கற்று தந்த விந்தை அனைத்தும் கற்று சிந்தை குளிர என்று சிம்மாசனம் விட்டிருக்கும் சிங்க புதல்வரே, தந்தைக்கே முதல் மாணவன் ஆனவரே, தந்தையை போல் முதல்வர் ஆனவரே, எங்கள் அன்பு முதல்வருக்கு எங்களுடைய முதல் வணக்கம். தந்தையின் விரல் பிடித்து தாத்தாவின் கரம் பிடித்து அனுபவம் பல படித்து ஆளுமை செய்யும் இளைஞர்களின் தோழனே, என் அன்பு சகோதரனே உதயநிதியே, உங்களுக்கு இரண்டாம் வணக்கம். இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கி பொறுப்பு பெற்றிருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் அவர்களுக்கு என் வணக்கம். இமை பொழுதும் துயிலாமல் ஏற்றபடி ஏற்றி எண்ணியபடி முடித்து காற்றலையாய் சுழன்று கழகபணி ஆற்றி தளபதிக்கு தளபதியாய் களபணி ஆற்றி வரும் அறநிலைத்துறை அமைச்சர் அன்பு அண்ணன் டி கே சேகர் பாபு அவர்களுக்கும் என் வணக்கம். கொஞ்சம் தமிழ் பேச இவரை மிஞ்ச யார் இருக்கார்? கவிதை தலைமைக்கு இவரின் கருத்து இளமைக்கும் சொக்கி போக இவர் பல சூட்சமம் வைத்திருக்கார். சொற்கள் யாவிலும் புது சுரங்கள் தைத்திருக்கார். கவியரங்க தலைவரே, கவிதை தலைமுறையின் முதல்வரே, பேராசிரியர் அப்துல் காதர் ஐயா அவர்களே, உங்களுக்கு என் வணக்கம். ஐயா கலைஞரே, என் எதிரில் நீங்கள் இல்லை, என் எதிரில் நீங்கள் இல்லை, ஆனால் நீங்கள் இருப்பவர் எல்லோரும் உங்கள் தமிழ் கேட்டு வளர்ந்த பிள்ளை. இங்கே இருப்பவர் எல்லோரும் உங்கள் தமிழ் கேட்டு வளர்ந்த பிள்ளை. உடன் பிறப்பே என்று நீங்கள் உச்சரிக்கும் போதெல்லாம் உங்களுக்கும் தெரியாமல், உடன் பிறப்பே என்று நீங்கள் உச்சரிக்கும் போதெல்லாம் உங்களுக்கே தெரியாமல், எங்கள் இதயத்தில் உங்கள் முகத்தையும் எங்கள் உயிரில் உங்கள் குரலையும் பதிவு செய்து வைத்துவிட்டு போயிருக்கிறீர்கள். எதிரில் உள்ளவர்கள் எல்லோரும் நீங்களாக நினைத்தே பேச ஆரம்பிக்கிறேன். ஒரு கோட்டுக்குள்ளும் ஒரு வீட்டுக்குள்ளும் ஒரு நாட்டுக்குள்ளும் அடக்கிவிட முடியாத உங்களை மை கூட்டுக்குள் அடக்கிவிட நினைப்பது என் பேராசைதான். ஒரு கோட்டுக்குள்ளும் ஒரு வீட்டுக்குள்ளும் ஒரு நாட்டுக்குள்ளும் அடக்கிவிட முடியாத உங்களை மை கூட்டுக்குள் அடக்கிவிட நினைப்பது என் பேராசைதான். ஆகாயத்தை மடித்து அரைக்கால் சட்டை பையுக்குள் மறைத்துவிட நினைப்பது என் அறியாமைதான். எங்கிருந்து தொடங்கினாலும் முடிக்க முடியவில்லை உங்கள் வரலாறு. நீக்க மர நிறைந்திருக்கிறீர்கள் உங்கள் தியாகங்களால். புராணங்களை நம்பாத நீங்கள்தான், புராணங்களை நம்பாத நீங்கள்தான் எங்கள் புராணமாக மாறிப்போனீர்கள். புராணங்களை நம்பாத நீங்கள் தான் எங்கள் புராணமாக மாறிப்போனீர்கள். ஒரு கடவுள் மறுப்பாளன், ஒரு கடவுள் மறுப்பாளன் கடவுளாகி போன கதை இது. மொழிப்போருக்கு குரல் கொடுத்த, மொழிப்போருக்கு குரல் கொடுத்த முதல் மாணவனும் நீங்கள் தான், முதல்வர் ஆனவனும் நீங்கள் தான். கொள்ளைப்புறமாக குடிபுகுந்து கொஞ்சம் தமிழ் மொழியின் நாவருக்க இந்தி என்னும் இடைசருகை இம்மண்ணில் விதைக்க நினைத்த போது கள்ளக்குடி கனிகளங்க கருப்பு கொடி ஏந்தி நின்ற மொழி வீரனும் நீங்கள் தான். ஆலய வீதியெல்லாம் ஆரிய வாடைகளில், ஆலய வீதியெல்லாம் ஆரிய வாடைகளில் ஊரியே நாறுகையில் திராவிட தீர்த்தத்தால் தீண்டாமை அழுக்குகளை தீப்பற்றி எரிய வைத்த திருக்குவளை பெரியார் நீங்கள் தான். வெற்றிலை கரைபடிந்த வெண்முத்து பற்கள் தெரிய, வெற்றிலை கரைபடிந்த வெண்முத்து பற்கள் தெரிய நட்டமிழ் சொல்வாள் சுழற்சி தமிழ் நானிலம் தலைநிமிர கர்ச்சித்த காந்தி மகன் கண்ட கனவையெல்லாம் கண்முன்னே மீட்டெடுத்த அறிஞர் அண்ணா தந்த கலைஞர் அண்ணா நீங்கள் தான். ஆண்டான் கதைகளையும் மாண்டான் கதைகளையும் வேண்டான் கதைகளையும் வெள்ளி திரையேற்றி வேடிக்கை காட்டிடவும் வேஷங்கள் போட்டிடவும் அந்த புழுகர்களும் ஆகாச மூடர்களும் கொண்ட வேட்கையினை தண்டம் என்றுரைத்து வீர தமிழர்களின் வீர வீரங்களை சோரம் போகாமல் சொக்கும் தமிழ்நடையில், வீர தமிழர்களின் வீர வீரங்களை
போறம் போகாமல் சொக்கும் தமிழ்நடையில் சுழற்சி நியமித திக்கு முக்களாடி வித்து வேத்து போன வெள்ளி திரைகளத்தில் அள்ளி தெளித்த உண்டன் அமுத மொழிதானே ஆளாய் தலைத்திருக்கு எங்கள் அடையாளம் சொல்லியிருக்கு. ஜாதி பேதத்தில் ஓதும் வேதத்தில் மூட்டும் யாகத்தில் வலுத்தொல் மோகத்தில் இளைத்தொல் தாகத்தில் உள்ள குறை நீக்கி ஜாதி மோகத்தில் ஜாதி வேதத்தில் ஓதும் வேதத்தில் மூட்டும் யாகத்தில் வலுத்தோன் மோகத்தில் இளைத்தோன் தாகத்தில் உள்ள குறை நீக்கி நல்ல திரைக்கதையை சொல்லி போனதெல்லாம் எங்கள் மறையாது. கம்பன் வள்ளுவனும் கபிலர் இளங்கவனும் கம்பன் வள்ளுவனும் கபிலர் இளங்கவனும் படைத்த படைப்பை எல்லாம் அரைந்து குலைத்து எங்கள் அறிவுக்கு ஊட்டிவிட்டாய். தெள்ளு தமிழ் புலமை தெள்ளு தமிழ் புலமை தேவதர கவி புலமை வில்லுக்கும் மம்புக்கும் வேர்க்க வைக்கும் சொல்வழி எள்ளி நகையாலும் எகத்தாலும் இளையோடும் துள்ளி குதித்தோடும் புள்ளி மாண்கள் போல் உன் வெள்ளி நாசுழன்றால் வெளிப்படும் உன் இளமை சொல்லி மாளாது சொல்லி மாளாது சூரியனே உன் பெருமை சொல்லி மாளாது சொல்லி மாளாது சூரியனே உன் பெருமை. இயலிசை நாடகம் இயலிசை நாடகம் இணைகின்ற ஊடகம் எதுவென்று எண்ணிகையில் எதிரிலே உன்முகம் இயலிசை நாடகம் இணைகின்ற ஊடகம் எது என்று எண்ணுகையில் எதிரிலே உன்முகம் அரசனே கவிஞனாய் கவிஞனே அரசனாய் தொண்டனே தலைவனே தொண்டனாய் தொண்டனே தலைவனாய் எதிரியே நண்பனாய் நண்பனே எதிரியாய் எத்தனை பரிணாம் வாரணமாயிரம் வளம் வரும் பாதையில் வாரணமாயிரம் வளம் வரும் பாதையில் வரி புலி போல நீ வெறி கொண்டு ஆடிய அரசியல் போர்க்களம் ஆயிரம் கதை சொல் தமிழகம் தலைத்திட தமிழர்கள் பிழைத்திட தமிழ் மொழி செலுத்திட ஐயனே நீ இங்கு ஆற்றிய பெரும்படி அடடடா பெரும்படி உன் எழுதுகோள் சிந்திய மைகளின் துளிகளை சேமித்து வைத்திருந்தால் உன் எழுதுகோள் சிந்திய மைகளின் துளிகளை சேமித்து வைத்திருந்தால் குளம்பதி கடலெல்லாம் குட்டையாய் மாறியிருக்கும். கடிதமாய் கவிதையாய் கதைகளாய் நாடகமாய் வசனமாய் உரை நீச்சாய் மும்மாறி பொழிந்த உன் தமிழ் மலையை முழுகி போனோம். முரத்தொழி என்பது நாளிதழ் என்றால் நம்ப மாட்டேன் ஐயா முரத்தொழி என்பது நாளிதழ் என்றால் நம்ப மாட்டேன் ஐயா. அண்ணனின் கடிதத்தை தம்பிக்கு அனுப்பிட அரசாங்க அனுமதி இல்லாமல் நடத்தி அஞ்சல் நிலையம் அண்ணனின் கடிதத்தை தம்பிக்கு அனுப்பிட அரசாங்க அனுமதி இல்லாமல் நடத்திய அஞ்சல் நிலையம் உன் மீது வீசிய விமர்சன கற்களை வீணென்று தள்ளி நீ விலகி நீ போகாமல் உன்மீது வீசிய விமர்சன கற்களை வீணென்று தள்ளி நீ விலகி நீ போகாமல் ஒவ்வொன்றாய் அடுக்கி நீ உலகமே வியத்திட திராவிடம் என்றொரு கோட்டையை கட்டினான். டெல்லிக்கு ராஜான்னு யார் வந்து நின்னாலும் தமிழகம் எவருக்கும் தலைவணங்காது என்று தர்பாரை நடத்தினார். டெல்லிக்கு ராஜான்னு யார் வந்து நின்னாலும் தமிழகம் எவருக்கும் தலைவணங்காது என்று தர்பாரை நடத்தினாய். அரசியல் களத்திலும் இலக்கிய களத்திலும் உனக்கு ஈடு இல்லை. நீ மட்டும் இம்மண்ணில் பிறக்காமல் இருந்திருந்தால் தமிழனுக்கு நாடு இல்லை. நீ மட்டும் நீ இங்கே பிறக்காமல் இருந்திருந்தால் தமிழனுக்கு நாடு இல்லை. உனை சுற்றி கவிஞர் கூட்டம் உனை சுற்றி கவிஞர் கூட்டம் உனைபாடு அறிஞர் கூட்டம் என்னை பார்க்க மாட்டாய் என்று எட்டியே நின்றுவிட்டேன். நெஞ்சுக்குள் மோகம் கொண்டு நேருக்கு நேரே நின்று நான் கட்ட தமிழை கொண்டு உன்முன்னே கவிதை படிக்க ஒரு நாள் கிட்டும் என்று பல நாள் காத்து கிடந்தேன் பாவம் நான் போட்டு போடும். நெஞ்சுக்குள் மோகம் கொண்டு நேருக்கு நேரே நின்று நான் கட்ட தமிழை கொண்டு உன்முன்னே கவிதை படிக்க ஒரு நாள் கிட்டும் என்று பல நாள் காத்து கிடந்தேன் பாவம் நான் போட்டு போனேன். சற்றண்டு தடை உடைத்து உனைதொட்டு பேசிவிட துடிதுடித்து ஓடி வந்தேன் கண்ணாடி வெட்டிக்குள் கண்ணை இருந்து படுத்திருந்தாய். சட்டென்று தடை உடைத்து உனை தொட்டு பேசிவிட துடிதுடித்து ஓடி வந்தேன் கண்ணாடி பெண்ணிக்குள் கண்ணையர்ந்து படுத்திருந்தாய். ஊருக்கு உழைத்தவன் உறங்கட்டும் என்று எண்ணி ஊமையாய் திரும்பிவிட்டேன். ஊருக்கு உழைத்தவன் உறங்கட்டும் என்று சொல்லி ஊமையாய் திரும்பிவிட்டேன். என்னை போல உனைவாட எத்தனை பேர் ஏங்கினரோ என்னை போல உனைவாட எத்தனை பேர் ஏங்கினரோ எண்ணிக்கை தெரியவில்லை என்ன செய்ய புரியவில்லை. ஆகாயம் பூமிக்கும் ஆகாயம் பூமிக்கும் அவதாரம் எடுத்தவனி அனைவருக்கும் இம்மண்ணில் சமத்துவத்தை கொடுத்தவனி இனமாக மொழியாக இனமான உணர்வாக நீக்க மர நிறைந்தவனி இனமாக மொழியாக இனமான உணர்வாக நீக்க மர நிறைந்தவனி
சிறுபான்மை மக்களின் பெருமாண்மை உரிமையை பெற்றுத் தந்த உன் எழுதுகோல், சிறுபான்மை மக்களின் பெருமாண்மை உரிமையை பெற்றுத் தந்த உன் எழுதுகோல் இந்திய பெருங்கடலின் நடுவே கோபுரமாய் எழுந்து நிற்கட்டும். இந்திய பெருங்கடலின் நடுவே கோபுரமாய் எழுந்து நிற்கட்டும். நாளை தமிழர்களின் தலைமுறை இதுதான் எங்கள் சிவலிங்கம் என்று வணங்கட்டும். நன்றி, வணக்கம்.